வணக்கம் நண்பர்களே, நம்ம வெல்டிங் மிஷின் சர்வீஸ் புக்கு நமக்கு பிரிண்ட் ஆகி வந்துருச்சு. ஸோ அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. பவர் டூல்ஸ் கடை வச்சுருக்கவங்க, ரெண்டல் மிஷின் வச்சுருக்கவங்க, எனக்கு இந்த வெல்டிங் மிஷின் சர்வீஸ் பண்ண வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த புக்கு வாங்கிக்கலாம். இந்த புக்கு எனக்கு கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். எனக்கு நிறைய இந்த மாஸ்பெட் மாற்றுறது, ட்ரிகர் போர்ட் மாற்றுறது எல்லாமே தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு இது செட் ஆகாது. எனக்கு எதுவுமே தெரியாது, கொஞ்சம் ஓரளவுக்கு வேணும் அப்படிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் இருக்கும். எதுக்கு நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உள்ளே என்னென்ன டீட்டெயிலாம் இருக்குது, உங்களுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் நம்ம புக்கு. ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ். ஸோ இண்டெக்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எதை பற்றிலாம் வரும் அப்படின்னு சொல்லி தெரியாதவங்க, அதாவது இது எனக்கு வெல்டிங் மிஷினா என்னென்னே தெரியாது, நான் இது வரைக்கும் சுவிட்சு ஒயரை மட்டும்தான் மாற்றிருக்கேன், வேறு எதுவுமே மாற்றலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை ஈஸியாக நீங்கள் ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோ டீட்டெயிலாக தான் இருக்கும், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இண்டெக்ஸில் மொத்தம் 4 சாப்டர் இருக்குது. ஃபஸ்ட் சாப்டர் என்னென்னா வெல்டிங் மிஷின் வகைகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்து எல்லாம் இங்கிலீஷில் இருக்குன்னு நினச்சிடாங்க, ஃபுல்லாகவே தமிழ் தான். இது முன்னாடி இருக்க இண்டெக்ஸு மற்ற லாங்குவேஜில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஈஸியாக இண்டெக்ஸ் புரியணும். இப்போ புக்கு நான் எல்லாருக்குமே ஃபோட்டோ எடுத்து அனுப்ப முடியாது, நமக்கு லீக் ஆகிரும். ஸோ அந்த ரீசனுக்காக இண்டெக்ஸ் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இங்கிலீஷில் நான் போட்டிருக்கேன். உள்ள புக்கு தமிழில் தான் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு 1-2 பேஜ் மட்டும் காட்டுறேன். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சாப்டர் 1 வெல்டிங் மிஷின் டைப்ஸ்ன்னு போட்டிருக்கோம். அது பேசிக் வெல்டிங் மிஷின் என்னென்னு தெரியறதுக்காக அதில் என்னென்ன டைப் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆர்க், எம்எம்ஏ ரெண்டுமே சேம் வெல்டிங் மிஷின் தான். ஸோ அதுக்கப்புறம் டிக் வெல்டிங் மிஷினு, மிக் வெல்டிங் மிஷினு, பிளாஸ்மா வெல்டிங் மிஷினு. ஸோ இந்த 4 வெல்டிங் மிஷினை பற்றியும் சின்னதாக ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் ஒவ்வொரு பேஜுக்கு அந்த படத்தை போட்டு, எக்ஸாம்பிள் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன படம் போட்டு ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருக்குறோம். அடுத்து இன்வெர்டர் வெல்டிங் மிஷின். நம்ம இதில் நம்ம சர்வீஸ் பண்ண போகிறது இன்வெர்டர் வெல்டிங் மிஷின் மட்டும்தான். நம்ம இந்த புக்கில் சர்வீஸ் பற்றி இருக்கும். இந்த டிக் வெல்டிங் மிஷின் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. இந்த புக்கு வாங்கினவங்களுக்கு அந்த டிக் வெல்டிங் மிஷின் அடுத்து நம்ம சப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எம்எம்ஏ வெல்டிங் மிஷின் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இன்வெர்டர் வெல்டிங் மிஷின் பற்றின ஃபுல் சர்வீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சாப்டர் 2ல் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா வெளிப்புற தோற்றம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வெல்டிங் மிஷின் வெளியே பார்க்குறதுக்கு எப்படிலாம் இருக்கும். இப்போ நீங்கள் கவர் கழட்டலை, ஒரு வெல்டிங் மிஷினை பார்த்த உடனே என்னென்னலாம் வெளியே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்களேன். ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கும்போது ஸோ இது டிஸ்பிளே, இது பவரு, இது ஓசி, இது பொட்டன்ஷியல் மீட்ரு, இது ஃபீமேல் லீடு, சில இதில் கரண்ட் மீட்ரு அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம வெளிப்புற தோற்றத்தில் பார்க்கும்போது நமக்கு என்னெல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறதுக்காக ஸோ அந்த வெளிப்புற தோற்றத்தை போட்டுக்கும். அதுக்கப்புறம் உட்புற தோற்றம். இப்போ நம்ம கழட்டினதுக்கப்புறம் உட்புற தோற்றத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்து சிங்கிள் போர்டு இருக்குது, ஸ்ப்ளிட் போர்டு இருக்குது. ஓகேங்களா? சிங்கிள் போர்டு மிஷினு, ஸ்ப்ளிட் போர்டு மிஷின் அப்படின்னு இருக்குது. ஸோ என்னென்னு பாருங்கள். இது சிங்கிள் போர்டு மிஷினு. ஸோ இப்போ தான் ஆர்டர் போட்டு புது மிஷினு. இதோட அன்பாக்சிங் எங்கே அன்பாக்சிங் உங்களுக்கு நான் அடுத்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ சிங்கிள் போர்டு மிஷினை பாருங்கள். ஒரே ஒரு போர்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஒரு போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு போர்டில் தான் இந்த ஃபுல் வெல்டிங் மிஷினும் இருக்குது. ஸோ இது ஐஜிபிடி வெல்டிங் மிஷின் சொல்லுவோம், சிங்கிள் போர்டு வெல்டிங் மிஷினும் சொல்லலாம். ஸோ இதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இது சிங்கிள் போர்டு வெல்டிங் மிஷின். தெரியுதுங்களா? ஓகே, ஏன்னா நான் வீடியோ கேமரா நானாக வச்சு எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த ஒரு போர்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது சிங்கிள் போர்டு வெல்டிங் மிஷின். ஸோ அதுக்கப்புறம் இண்டெக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்ப்ளிட் போர்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸ்ப்ளிட் போர்டுன்னா என்னென்னா 3 போர்டு இருக்கும். ஸோ ஸ்ப்ளிட் போர்டுனா 3 போர்டு இருக்கும், 2 போர்டு இருக்கும். அது ஸ்ப்ளிட்னா பிரியுது. ஸோ அதனால் அந்த போர்டு இருக்கும். அந்த போர்டு மிஷின் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் அந்த ஸ்ப்ளிட் போர்டு டைப்பு. கீழே ஒரு போர்டு இருக்கும், பாட்டம் போர்டு, மிடில் போர்டு, டாப் போர்டு ஸோ நான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த ரீசனுக்காக நான் இப்போ இது டாப் போர்டு, இது இந்த மிஷினில் இருக்கும். ஸோ இது இங்கே இப்படி வந்துடும். ஓகேங்களா? இதுதான் டாப் போர்டு. ஸோ அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 3 போர்டு இருக்கும். பாட்டம் போர்டு, மிடில் போர்டு, டாப் போர்டு, மொத்தம் 3 போர்டு இருக்கும். ஸோ இது அந்த ஸ்ப்ளிட் டைப் போர்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். ஸ்ப்ளிட் டைப் மிஷின் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அடுத்தடுத்து நான் என்னென்ன வருதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு இது முடிஞ்சிருச்சு. ஸோ இதுனா இந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஸோ இதோட நேமு, ஒவ்வொன்றோட நேம் அப்படின்னு சொல்லி வரும். எக்ஸாம்பிள் இருங்க, நான் ஒன்றா எடுத்து காமிக்கிறேன்.
ஸோ சாம்பிள் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதோட நேம்ஸ் எல்லாமே வரும். இந்த இதில் வந்து என்னென்னா அதோட நேமு இது என்னென்ன அப்படிங்கிறதோட நேமும் வந்து இருக்கும். அடுத்தடுத்த சாப்டரில் வந்து நம்ம அதை எப்படி சர்வீஸ் பண்ணலாம், அது என்ன வேலை பார்க்க அப்படிங்கிறத பற்றி இருக்கும். ஸோ இது எல்லாமே ஃபோட்டோஸு ப்ளஸ் நேம்ஸை மென்ஷன் பண்ணுறதுக்காக இந்த மொதல் 2 சாப்டரும் இருக்கும். 3ஆம் சாப்டர் வந்து என்னென்னா அது வந்து வேலை செய்கிற விதம் அப்படின்னு சொல்லி நம்ம அது இப்போது வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு ஃபஸ்ட்டு கற்றுக்க போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி ரிப்பேர் பார்க்குறதுன்னு கற்றுக்க போகிறோம். ஸோ அதுதான் 4வது கைட்லைன்ஸு, 4வது சாப்டரு. இது வந்து 3வது சாப்டரு. ஸோ இதில் வந்து இன்வெர்டர் வெல்டிங் மிஷினோட பிளாக் டயக்ராம் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அதாவது கரண்ட்டு எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுது, எங்கெங்கெல்லாம் போகுது அப்படிங்கிறது ஒரு 7 செக்ஷன் இருக்கும். ஸோ அதை தான் நம்ம செக்டர் 7 அப்படின்னு சொல்லி பிரிச்சுருக்கோம். ஒவ்வொரு யூனிட்டாக பிரிச்சுருக்கோம். ஸோ அந்த 7 யூனிட் என்ன அப்படிங்கிறத சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பவர் யூனிட்டு. ஸோ பவர் யூனிட் அப்படிங்கிறது வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்டம் போர்டு. ஸோ நீங்கள் அந்த மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பழைய போர்டு. இதுதான் பாட்டம் போர்டு. ஸோ இந்த பாட்டம் போர்டு தான் வந்து நம்ம பவர் போர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் வந்து பவர் யூனிட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பவர் யூனிட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பிரிட்ஜ் டயோடு, இதில் வந்து பிரிட்ஜ் டயோடு கழட்டி வச்சுருக்கேன். ஸோ ஒரு நிமிஷம். இதுதான் பிரிட்ஜ் டயோடு. ஸோ இந்த பிரிட்ஜ் டயோடு வந்து இதில் லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பிரிட்ஜ் டயோடு எப்படி வேலை பார்க்குது, அது ஷார்ட் சர்க்கியூட் என்ன, அதுக்கப்புறம் தெர்மஸ்டர் என்ன, இந்த பாட்டம் போர்டில் என்னெல்லாம் இருக்குது, இந்த பவர் யூனிட்டு, இதில் இருக்கிற பவர் யூனிட்டோட வேலை என்ன, அதோட டயக்ராம் என்ன அப்படிங்கிறது வந்து இந்த பவர் யூனிட் செக்ஷனில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சிங் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. 24 வோல்ட் சுவிட்சிங் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. 24 வோல்ட் சுவிட்சிங் யூனிட் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற பவர் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம கீழேருந்து கொடுக்குற பவர் டாப் போர்டுக்கு போகும். டாப் போர்டில் வந்து இதுதான் டாப் போர்டு. ஸோ இந்த டாப் போர்டில் வந்து இந்த யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த யூனிட்டோட வேலை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உங்களுக்கு வீடியோ நான் அடுத்தடுத்து போடுறேன் என்னென்ன வேலைன்னு. ஸோ இது ஜஸ்ட் இண்டெக்ஸுக்காக நான் சொல்லிடுறேன், ரொம்ப லென்த்தாக போக வேண்டாம். ஸோ இந்த 24 வோல்ட் யூனிட்டு 24 வோல்ட்டை வந்து இது வந்து மேக் பண்ணும். ஸோ இது அதனால தான் நம்ம வந்து சாரிங்க கொஞ்சம் கோல்டு 24 வோல்ட் சுவிட்சிங் யூனிட்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதில் வந்து நிறைய டைப் இருக்குது. இப்போ கன்வெர்ட்டர் டைப்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு ஐசியை பொறுத்து வந்து நம்ம 24 யூனிட் யூஸ் பண்ணுறோம். நம்ம பைக்கில் ஒவ்வொரு மாடல் பைக் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த 24 வோல்ட் சுவிட்சிங் யூனிட்டில் வந்து நிறைய மெத்தட் இருக்குது. நிறைய ஐசி யூஸ் பண்ணுவாங்க, நிறைய மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த போர்டில் இங்கே இருக்குங்களா, ஸோ இதை வந்து இந்த சின்ன போர்டை எடுத்துகிட்டு அதையும் டாப் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து இது நான் கேட்டு வாங்கினேன். எனக்கு மிஷின் வந்து ஐஜிபிடி மிஷின் வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் எனக்கு வந்து நான் மாற்றக்கூடிய மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஐஜிபிடி மிஷின்லேயே அவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு போர்டு இந்த 24 யூனிட் அப்படின்னாச்சுன்னா மற்றது எல்லாமே சின்னதாக இருக்கும். நான் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி சிங்கிள் போர்டு வர்ற மாதிரி கேட்டு வாங்கியிருக்கேன். இது இருக்கும். சில ஐஜிபிடி மிஷினில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஐசி இருக்கும். ஸோ அந்த ஐசி நம்பர்லாம் நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது எல்லாமே இந்த 24 வோல்ட் சுவிட்சிங் யூனிட்டில் வரும். அடுத்து செட்ஸ் ஆஃப் பிஎம்டபிள்யூ அப்படிம்பாங்க, பிடபிள்யூஎம் அப்படிம்பாங்க. இந்த பிடபிள்யூஎம் அப்படின்னா என்னென்னா பல்ஸ் வித் மாடுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ வேலை பார்க்கணும், இதுதான் இந்த மதர் போர்டிலோட இது வந்து கண்ட்ரோல் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கண்ட்ரோல் கார்டு தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் 3525 CA 3140 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இது வந்து இதுதான், இது வந்து CA 3140, இது SG 3525 அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதோட வேலை என்ன, இதோட ஃபங்க்ஷன் என்ன. இதே மாதிரி இதில் இன்னொரு நம்பர் வரும், UC 3846N TL 08468 அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட் வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லாமே சேமாக தான் இருக்கும். பட் இந்த ஐசி வந்து மாறும். இதில் 3525 வந்தது அப்படின்னாச்சுன்னா இங்கே வந்து CA 3140 வரும். இங்கே வந்து TL 084CN வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா இங்கே வந்து 3846N வரும். ஸோ அந்த மாதிரி ஐசி வரும். இந்த ஐசி வந்ததுன்னா அதை வந்து எப்படி கண்ட்ரோல் கார்டு பவர் உங்களுக்கு கொடுக்கும், அந்த ஐசி வந்ததுன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் கார்டு பவர் எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த யூனிட்டில் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். இதான் செட்ஸ் ஆஃப் பிடபிள்யூஎம் பல்ஸ் வித் மாடுலேஷன் செக்ஷன் வந்து இதுதான். ஸோ ஓகேங்களா, இந்த யூனிட்டில் இருக்கும். அடுத்த யூனிட் வந்து என்னென்னா கேட் டிரைவ் செட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு இங்கே இருக்கிற பவர் வந்து இந்த 2 ஒயர் மூலமாக போகுது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து ஐஆர்எஃப். ஸோ இந்த ஐஆர்எஃப் ப்ளஸ் இது வருது பார்த்தீங்களா ட்ரிகர் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கேட் டிரைவ் டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட் டிரைவ் டிரான்ஸ்ஃபார்மர் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வேலை செய்யுது, இப்போ இதில் 16 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதில் வந்து 16:8 இருக்குது பார்த்தீங்களா. இதே ஐஜிபிடி அந்த மாதிரி மிஷினில் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து 25:25 16:16 வரும். அது வந்து உள்ளே இருக்குது.
நானும் செக் பண்ணி பார்த்தேன். இல்லை நான் இன்னும் டிஸ்அசம்பிள் பண்ணலை. உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அந்த ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோஸோடு வந்துடும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு ஒரு பேஜ் காமிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இந்த கேட் ட்ரைவ் செட்டு முடிஞ்சதுங்களா? அந்த கேட் ட்ரைவ் செட்டு அடுத்து செட்ஸ் ஆஃப் ஆம்பிளிகேஷன் பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக மாஸ்பெட்டு மாற்றிருப்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் செட்ஸ் ஆஃப் ஆம்பிளிகேஷனு. அதுக்கப்புறம் பவர் அவுட்புட். ஸோ இது வந்து மிடில் போர்டு இருக்கும். நீங்கள் எல்லா மிஷின்லையும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிடில் போர்டு ஒன்று இருக்கும். உள்ள இப்போ இந்த வீடியோவில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கா? ஸோ இந்த இதுதான் பவர் வந்து உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கும். உங்களுக்கு அவுட்புட் வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னாச்சுன்னா டிசியாக வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அது எப்படி வேலை பார்க்குது, என்னென்னலாம் வேலை பார்க்குது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த இடத்துல செட்ஸ் ஆஃப் பவர் அவுட்புட்டில் கொடுத்துப்போம். இந்த மிஷினில் வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே நல்லா 3 டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். இங்கே இந்த ஒன்றே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் டிரான்ஸ்ஃபார்மர். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ரெண்டோட கம்பேரிசன் என்ன அப்படிங்கிறது வந்து அந்த வீடியோவில் கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா ஃபீட்பேக். நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு கரண்ட்டை ஒரு இடத்துலேருந்து வாங்குகிறோம், ஒரு இடத்துக்கு கொடுக்குறோம். அப்படிங்கும்போது அது கரெக்டாக வாங்குறோமா, கரெக்டாக கொடுக்குறோமான்னு ஃபீட்பேக் நமக்கு கொடுக்கணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த ரீசனுக்காக தான் இந்த ஃபீட்பேக் சிஸ்டம் ஃபுல்லாக இருக்கும். இதில் என்னென்ன ஃபீட்பேக்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சன் ரெசிஸ்டர் அப்படிம்பாங்க. நான் இந்த புது மிஷினே உங்களுக்கு காமிச்சு காட்டுறேன். ஸோ இதுதான் சன் ரெசிஸ்டன்ஸ் இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஸ்டண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதோட வேலை என்ன, இது எங்கேருந்து ஒயர் எடுக்கு, எங்கேருந்து கொடுக்கு, என்னென்ன ஃபீட்பேக் வரும் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து 300:1 டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் 300:1 டிரான்ஸ்ஃபார்மரு. ஸோ இது என்னென்ன வேலை பார்க்கு, இது என்ன ஃபீட்பேக் கொடுக்கு அப்படின்னு சொல்லி இருக்கும். அதுக்கப்புறம் சிடி அப்படின்பாங்க. அந்த காயில் கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம மேக்ஸிமம் நிறைய மிஷினில் வராது. ஸோ அது வந்து காயில் கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் அது கொடுத்துடலாம். ஒரு நிமிஷம். ஓகேங்களா? காயில் கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மரு. அடுத்து டெம்பரேச்சர் சென்சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் டெம்பரேச்சர் சென்சார் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒயிட் கலர் இருந்தால் வருது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் டெம்பரேச்சர் சென்சாரு. இந்த மிஷினில் வந்து எங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாட்டிப்போம். இந்த 2 ஹோல் போட்டிருக்காங்களா, இந்த இடத்துல வரும். இது வந்து டெம்பரேச்சர் வந்து ஹீட் சென்சார் வந்து சொல்லுவோம், டெம்பரேச்சர் சென்சார் அப்படின்னு சொல்லி. அதோட வேலை என்ன, அதோட டைப் என்ன, அது எப்படிலாம் வேலை பார்க்க அப்படிங்கிறது எல்லாமே இதில் கொடுத்துருப்போம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து எல்லாமே அது எப்படி வேலை செய்யும், எவ்வளோ எங்கேருந்து என்ன வாங்கும் அப்படிங்கிறது, அதோட வேலை செய்கிற விதத்தை தான் நம்ம இதில் வந்து பார்த்துருப்போம். 4வது சாப்டர் தான் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிப்பேர் கைட்லைன்ஸ். ரிப்பேர் கைட்லைன்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம என்ன ஃபால்ட் ஆகியிருக்கும் அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்போம். ஸோ எக்ஸாம்பிள் இப்போ ஒன்றுனா பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா அந்த பிளாக் டயக்ராம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருப்போம். 2வது வந்து என்னென்னா உங்களுக்கு என்னென்ன டூல்ஸ் இருக்கணும், நீங்கள் என்னென்ன டூல்ஸ் வச்சு ரிப்பேர் பார்க்கலாம். அப்போ நீங்கள் ரிப்பேர் பார்க்குறதுக்கு முன்னாடி சுவிட்ச் போர்டு எப்படி இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், இது வந்து நான் இது செஞ்சு வச்சுருக்கேன். இது சீரிஸ் கனெக்ஷன். இப்போ 2 ஒயர் துண்டை இந்த இடத்துல சொருவிட்டு நான் ஆன் பண்ணோம் அப்படின்னாச்சுனாலும் எனக்கு இந்த பல்பு தான் எரியும். இப்போது மற்ற இடத்துல திடீர்னு இது இல்லாமல் இந்த இடத்துல போட்டோம் அப்படின்னாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெடிச்சிடும். அந்த ஷார்ட் சர்க்யூட் ஆகும், ட்ரிப் ஆகும், அந்த மாதிரி ஆகும். ஸோ இது வந்து சீரிஸ் கனெக்ஷனில் நான் எனக்கு போட்டிருக்க சுவிட்ச் போர்டு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன சர்வீஸ் பண்ணுறதுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த ஃபஸ்ட்டு இந்த 4 ஹெட்டிங்லேயும் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம ஒவ்வொன்றா செக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இதே மாதிரி வரிசையாக என்னென்ன ரிப்பேர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். 300 வால்ட் பவர் யூனிட்டு. ஸோ இதுதான் அந்த 300 வால்ட் பவர் யூனிட்டு. ஸோ இந்த பவர் யூனிட்டில் இந்த இடத்துல கெப்பாசிட்டர் இருக்கும், இது ரிலே இருக்கும். ஸோ இந்த சாஃப்ட் சர்க்யூட்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன கம்ப்ளைண்ட் ஆகும், எவ்வளோ பவர் வரணும், எவ்வளோ பவர் வரக்கூடாது. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், இதுலேயே நம்ம கொடுத்துருக்கோம். இது சிம்டம் 1 and 2 இருக்கும். ஸோ அது என்ன சிம்டம் அப்படிங்கிறது புக்கில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 3வது சிம்டம்னு பாருங்களேன், மிஷினை ஆன் செய்த சிறிது நேரத்தில் ஃபேன் நின்றுவிடும். இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு. அதேமாதிரி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு வரிசையாக இருக்கும். அடுத்து 24 வால்ட் ஸ்விட்சிங் யூனிட்டு. ஸோ இதுதான் அந்த 24 வால்ட் ஸ்விட்சிங் யூனிட்டு. இதுக்கு பவர் எங்கேருந்து வருது, இந்த ரெசிஸ்டன்ஸ் எவ்வளவு, ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ எவ்வளவு, நம்ம இதை எப்படி செக் பண்ணணும், இப்போது எந்த இடத்துல இன்புட் எவ்வளோ வால்டேஜ் வரணும், எந்த இடத்துல அவுட்புட் எவ்வளோ வால்டேஜ் வரணும், இதுதான் கொடுத்து இந்த இடத்துல வந்து 24 வோல்ட் வந்து வரும். ஸோ இது எல்லாமே அந்த 24 வோல்ட் யூனிட்டு. இந்த ஐசி இருந்தால் என்ன பண்ணணும், வேறு ஐசி இருந்தால் என்ன பண்ணணும், இதுக்கு ஃபுல்லாக இந்த இடத்துல 3878 அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்பெட் வரும், அது இருந்தால் என்ன பண்ணணும், அதுக்கு பதிலாக 4688 அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்பெட் இருக்கும், அது இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே அந்த 24 யூனிட். இது நம்ம நினைக்க இந்த ஒரே ஒரு யூனிட் தான் 24 வோல்ட் யூனிட், இது மட்டும்தான். இதுலையே நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா என்னென்ன ஐசிலாம் கம்பெனிக்காரங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா LNK 626PG யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து டாப் 222YN யூஸ் பண்ணுறாங்க.
3 கே 3878 யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி 4688 வந்து ஐஆர்எஃப். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் 317 யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த 24 வோல்ட்டில் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறாங்க, இப்போ இது யூஸ் பண்ணாங்கன்னா எங்கேருந்து இன்புட் எடுக்கும், எங்கேருந்து அவுட்புட் எடுக்கும். இப்போ அடுத்து யூஸ் பண்ணாங்கன்னா எங்கேருந்து இன்புட் எடுக்கும், எங்கேருந்து அவுட்புட் எடுக்கும். அவ்வளோ ஃபுல் டீட்டெயிலும் ஒவ்வொரு ஐசிக்குமே நம்ம தனித்தனியாக யூஸ் கொடுத்துருப்போம். அடுத்து பிடபிள்யூஎம் யூனிட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து என்னென்னா பல்ஸ் வித் மாடுலேஷன் உங்களுக்கு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த கண்ட்ரோல் போர்டு. ஸோ எல்லோரும் வந்து இந்த கண்ட்ரோல் போர்டை பிரச்சனைனா மாற்றிருங்கம்மாங்க. இந்த கண்ட்ரோல் போர்டு பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். இப்போ இதில் இது ஒரு ஐசி மாடல் இருக்குது, இன்னொரு ஐசி மாடல் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட 8 16 லெக் இருக்கும். ஸோ இங்கே 16 லெக் இருக்கும், இங்கே 4 8 லெக் இருக்கும் இந்த நம்பரு. ஸோ அது 1 2 3 போட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் போட்டிருப்போம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பின் 15 வந்து லைட்டு வரல, பின் 16, பின் 8, பின் 9. ஸோ இந்த ஒவ்வொரு லெக்குக்கும் இந்த இருக்குது பார்த்தீங்களா ஐசி ஃபோக்கஸ், இந்த இருக்குது பார்த்தீங்களா ஐசி, இந்த ஐசி. ஸோ இந்த ஐஸில் கீழே 8 லெக்கு, மேலே 8 லெக்கு, மொத்தம் 16 லெக்கு இருக்குங்களா. ஒவ்வொரு லெக்லையும் எவ்வளோ வால்டேஜ் வரணும், எவ்வளோ போகணும். ஸோ இங்கே இந்த லெக்குக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல ஒரு 15 வால்டேஜ் வரணும்னு வைங்களேன். இந்த 15 வால்டேஜ் வந்துருச்சுன்னா அப்போது ஏன் இங்கே வரல, இப்போ ஒருவேளை இந்த இடத்துல 15 வால்டேஜ் வரலைன்னா இதுக்கு இங்கே சப்ளை எங்கேருந்து வருது, அப்படி ஒன்று ஒன்றா செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் இதை ஈஸியாக மாற்றிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த சின்ன ரெசிஸ்டன்ஸு, சின்ன 8050 அந்த மாதிரி டிரான்சிஸ்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து அவ்வளோ டீட்டெயிலாக ஃபுல் படத்தோடையே நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா. இது எல்லாமே அந்த ஒரு மாடலில் வரும். இன்னொரு மாடல் நான் சொன்ன பார்த்தீங்களா, அதில் 2 மாடல் வரும், அதில் இன்னொரு மாடல் வரும். அதுக்கப்புறம் கேட் டிரைவ் டிரான்ஸ்ஃபார்மர் செட்டு. ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த 4688. ஸோ இந்த ஐஆர்எஃப் வால்டேஜ் எவ்வளோ வரணும். இப்போது இது வந்து 3 போர்டு. இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 4688ன்னு ஒரு ஐசி கொடுப்பாங்க. அப்போது அதுக்கு எவ்வளோ வால்டேஜ் வரணும், இதில் வர வால்டேஜ் அதில் வருமா, இல்லை கம்பேரிசன் எப்படி, அது ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருப்போம். அடுத்து பவர் ஆம்பிளிஃபையர் செட்டுங்கிறது இது வரும். கேட் டிரைவ் டிரான்ஸ்ஃபார்மர் செட்டில் இந்த 16:8 இது 16:8னா எப்படி வரும், இல்லைனா 25:25னா எப்படி வரும். இதில் 2-3 டைப் இருக்குது. ஸோ அந்த டைப்பு அதில் எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா செட்ஸ் ஆஃப் பவர் அவுட்புட். நம்ம அவுட்புட் சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ 2 டைப் இருக்குது. அது 3 காயில் யூஸ் பண்ணுற டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, சிங்கிள் காயில் யூஸ் பண்ணுற டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. ஸோ 3 காயில் யூஸ் பண்ணுற டிரான்ஸ்ஃபார்மரில் என்னென்ன ஃபால்ட் வரும், சிங்கிள் காயில் யூஸ் பண்ணுற டிரான்ஸ்ஃபார்மரில் என்னென்ன ஃபால்ட் வரும். ஸோ இது எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். அடுத்து ஃபீட்பேக் செட்டு. நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, ஃபீட்பேக்கு எங்கேருந்து வால்டேஜ் வந்தால் எது வரும். இப்போ ஃபீட்பேக்கு இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்களேன். இப்போ ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னாச்சுன்னா இது வந்து ஹீட் சென்சார்னு சொல்லுவாங்க. இந்த ஹீட் சென்சாரை கழட்டி விட்டிங்கன்னா மிஷின் ஓடிடும். ஒரு சில இதில் வந்து ஃபீட்பேக்கை கொஞ்சம் கட் பண்ணி விட்டால் கூட அது வந்து ஓடாது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் உங்களுக்கு வந்து எதை கட் பண்ணி விடணும், எதை கட் பண்ணி விடக்கூடாது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம வந்து இந்த புக்கில் கொடுத்துருப்போம். ஸோ இதுதான் இந்த புக்கில் இருக்கிறது எல்லாமே. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். Chapter 1, Chapter 2, Chapter 3, Chapter 4. ஃபஸ்ட்டு அதோட வெல்டிங் மிஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு இருக்கும். ரெண்டாவது அதை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிற, இந்த ரெண்டுமே டயக்ராமாக இருக்கும். இந்த Chapter 3 வந்து என்னென்னா உங்களுக்கு அது எப்படி வேலை பார்க்கு, என்னென்ன டைப்ஸ் இருக்குது, எப்படி இன்புட் அவுட்புட் எப்படி வேலை செய்யுதுன்னு இருக்கும். Chapter 4 வந்து என்னென்னா அது எங்கேருந்து வாங்குது, எங்கேருந்து வாங்கலை, என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் புக்கு வந்து இதெல்லாம் இங்கிலீஷில் இருக்கே, உள்ள புக்கு வந்து இங்கிலீஷ்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, தமிழ். இப்போ நான் இது உங்களுக்கு எடுத்துருக்கேன்னா இதையே எடுத்து காமிக்க பாருங்களேன். இப்போ வந்து இது வந்து டயோடு, இது வந்து பவர் சப்ளை போர்டு. உங்களுக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் அந்த சென்டர் போர்டு. ஸோ இந்த சென்டர் போர்டில் உள்ள டயோடு தான் இது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் ரிப்பேர் ப்ராசஸ் எவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். டயோடை செக் செய்வதன் மூலம் பவர் டயோட் ஷார்ட் ஆர் லீக் ஆகிறதா என கண்டறியலாம். பவர் டயோடு எங்குள்ளது என்பதை சரிபார்க்கவும். மிஷினின் முன்பக்கம் உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ். புரியுதுங்களா. ஸோ இவ்வளோ டீட்டெயிலாகவே உங்களுக்கு இருக்கும். எல்லாமே உங்களுக்கு தமிழ் தான், எல்லாமே உங்களுக்கு தமிழில் தான் இருக்கும். யார் புக் வேணுமோ நான் கொடுக்குற நம்பருக்கு எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக உங்களுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ எக்ஸாம்பிள் காமிக்க பாருங்க. ஸோ இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னாச்சுன்னா என் யூடியூப் சேனலுக்கு வந்து போயிடும். இதே மாதிரி உங்களுக்கு நான் இப்போ தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போது இது பிரிட்ஜ் டயோடு இருக்குன்னா, ஸோ இந்த பிரிட்ஜ் டயோடை எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறது புக்குலேயும் இருக்கும். ப்ளஸ் நானும் உங்களுக்கு மேனுவலாக ஒரு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் தனியாக ப்ரைவேட்டாக அப்லோட் பண்ணி அதோட லிங்க்கை வந்து இந்த மாதிரி பார்கோடாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். ஒரு 15லேருந்து ஒரு 25 மேக்ஸிமம் நான் கற்றுக்கிற எல்லாமே தனித்தனியாக ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு அந்த பார்கோடு கொடுத்துருவேன். உங்களுக்கு புக்கில் படிக்கும்போது டவுட் வந்ததுனாலோ இல்லை வீடியோ பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கனாலோ அதை அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா.
நன்றி. யாருக்கு புக்கு வேணுமோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி.